ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ நாம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் வந்து ஒரு கீபோர்டு வாங்கியிருக்கிறோம். ஸோ இது வந்து தமிழ் கீபோர்டு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்ன கீபோர்டு வந்து டிவிஎஸ் பிராண்டோட ஒரு கீபோர்டு வாங்கியிருக்கிறோம். ஸோ தமிழ் கீபோர்டு கிடையாது, ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஸோ சென்னையில் ஒரு இடத்துல நான் வாங்கினேன். சென்னையில் குளோபல் எலக்ட்ரானிக் கடையில் வந்து வாங்கினேன் நான். ஸோ இதன் ரேட்டு பார்த்திங்கன்னா வந்து 950 ரூபா எம்ஆர்பி ரேட்டு. ஸோ நான் வாங்கினது வந்து 750 ரூபாய்க்கு வந்து வாங்கினேன். நல்ல குவாலிட்டி தான் இது. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க, ஓகேங்களா. வெயிட்டாக இருக்குது, நல்லா வந்து வெயிட்டாக இருக்குது. நல்லா ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஓப்பன் பண்ணதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு எது மாதிரியான இது இருக்குதுன்னு. மேலே இந்த வெளியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்களா வந்து ஸோ கேபிள் கொடுத்தனால குவாலிட்டியான கேபிள் தான் இது வந்து பார்த்தீங்களா. கேபிள் கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருக்குது கேபிள். ஸோ இப்போ பார்த்தா நம்ம கீபோர்டு பார்க்கலாம். ஸோ கீபோர்டு பார்த்தீங்களா வந்து தமிழ் இருக்குது. ஸோ தமிழ் ப்ளஸ் இங்கிலீஷ் ரெண்டுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிறது எல்லாத்துக்கும் தமிழ் டைப்ரைட்டிங், இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் இதிலே பண்ணிக்கலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக கற்றுக்கிங்கன்னா நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் போகாமலே வந்து தமிழ் இது ஒரு கீபோர்டு வாங்கி நீங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா எழுத்துக்கும் அடங்கி தமிழ் கீபோர்டு அண்ட் இங்கிலீஷ் கீபோர்டு எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவரோட ஒரு பார்வையை பார்க்கலாம் அப்படியே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கீபோர்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இடைவெளி விட்டு நல்லா கேப் அழகாக இருக்குது. ஸோ பின்பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த கீபோர்டு கூட பின்பகுதியில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஸ்டாண்டு. ஸோ இந்த ஸ்டாண்டு வந்து எடுத்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டாண்டு இப்படி எடுத்து விட்டு நம்ம இது வந்து முக்கியமாக வந்து 1 இயர் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 இயர் வந்து இந்த கீபோர்டுக்கு வாரண்ட்டி கொடுத்துருக்குறாங்க. எந்த டிவிஎஸ் கம்பெனி எங்கே இருந்தாலும் வந்து நீங்கள் போய் இது வந்து ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா சரி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் கீபோர்டு வந்து தமிழ் டைப்ரைட்டிங் நீங்கள் கற்றுக்கணுன்னா வந்து இது மாதிரி கீபோர்டு வாங்கி கூட நீங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். இன்ஸ்டியூட் போகணும் அப்படின்லாம் ஒரு இது இல்லை. நீங்கள் தமிழ் கற்றுக்கணும், இதிலே போக போக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். போக போக நீங்கள் என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ அதில் வந்து மிஷினில் கற்றுக்குங்க, இதில் வந்து கீபோர்டில் கற்றுவீங்க, ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ இல்லாமல் ஒவ்வொரு ஸ்டெப்பை வந்து தமிழ் கீபோர்டு வந்து தமிழ் டைப்ரைட்டிங் எப்படி கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஒவ்வொரு வீடியோ நம்ம போடலாம், ஓகேவா. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.